ஜிடிஎஃப் நாமளும் ரியலாக பைக் விளாக் பண்ணலான்ட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்குங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். ஜிடிஎஃப் நம்ம லாலிபப் வாங்கலாமா இல்லை ஜார்விஸ் வாங்கலாமான்னு நீங்கள் தாங்க சொல்லணும். ஜிடிஎஃப் நாமளும் பித்தளைங்களுக்குலாம் ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணுங்க. ஜிடிஎஃப் இப்போ தாங்க நான் அமௌண்ட் 10 rupees சேர்த்துருக்குங்க. கண்டிப்பாக பைக் வாங்கிடுவோங்க. கண்டிப்பாக நானும் பைக் வாங்கிட்டு நம்ம ஃபேமிலிஸ் எல்லாம் கண்டிப்பாக நானும் பார்க்க வருவேங்க. ஜிடிஎஃப் அதுக்கு நீங்கள் தாங்க ஹெல்ப் பண்ணணும். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம 500K ரீச் பண்ணணும். ஜிடிஎஃப் இது ஏன் நான் சொல்கிறேன்னா பெரிய வீடியோ போட்டாதாங்க இன்கமே வரும். ஜிடிஎஃப் ஷார்ட்ஸ் நம்பிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாதுங்க. ஜிடிஎஃப் கண்டிப்பா ஜார்விஸோ இல்ல லாலிபப்போ எடுக்கிறோம். ஜிடிஎஃப்